டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்கசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்கசன்லாம் 24 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2012 மாடலுங்க. 2013 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர்ஸ்னு பொறுத்த வரைக்கும் 2 ஓனர் வண்டி. வண்டியோட டோட்டலான ரன்னிங் ஹவர்னு பார்த்தீங்கன்னா 4000 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க, தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் ஃப்ரண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். இந்த மேசி ஃபர்கசன் 24 வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 2,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து மன்னார்குடியில் தாங்க அந்த வண்டி வந்துருக்கு. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் 24 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.